எப்பயுமே சில சூட்சமமான விஷயங்களை நாம் எதிர்கொள்கிற போது நம்மளுடைய மனம் கட்டுப்பட்டுடும். ஏதோ ஒரு சக்தியால் கட்டப்படும். நாம் வெறுமன பார்வையாளர்களாக அவர்கள் சொல்வதை அப்படியே கேட்பதுக்குரிய ஒரு நபராக, ஒரு ஹிப்னாட்டிஸ்டு பர்சனாக நம்ம இயங்குவோமே ஒழிய வேற விதமான ஆய்வு கண்ணோட்டங்களில் நம்மளால் இயங்க முடியாது. இது தெய்வ தேவதைகளாலும் இது நிகழ்த்தப்படும். சில சூதுவாது தெரிந்த நபர்களாலையும் நாம் இப்படி கட்டுப்படுத்தப்பட்டுருவோம், மனக்கட்டுக்கு உள்ளாயிடுவோம். அவங்க சொல்றத அவங்க ஏவுகிறதுக்கு அப்படியே தலையாட்டும். இந்த ரெண்டு வகையிலும் நடைபெறும். இந்த ரெண்டு விதமான விஷயங்கள்லையும் நல்லது நடக்கும் பட்சத்தில் நமக்கு ஒரு பாக்கியம். சில தெய்வ தேவதைகள் சூட்சமமாக வந்து நம்மோடு உறவாடினாலோ அருள் பாலித்தாலோ அந்த கணத்திலேயே அவர்களை நாம் கண்டறிந்து நடந்து கொள்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைப்பதில்லை. ரொம்ப அரிது அது. அந்த கணம் நம்ம அவர்கள் வசப்படுத்தப்பட்டு அவர்கள் சொல்வதற்கு தகுந்த மாதிரி நாம் இயங்குவோமே ஒழிய அந்த நிகழ்வு முடிந்த பிறகுதான் ஆஹா இதில் ஏதோ ஒரு சூட்சமம் இருக்கு, நாம் விழிப்பா இல்லை, ஏமாந்துட்டோம், நமக்கு முன்பாக தெய்வம் நடமாடி இருக்கிறது, அது கெட்டியமாக நாம் பிடிச்சிக்கல அப்படிங்கிற விஷயங்கள்லாம் பின்னர் தான் நம்மளுடைய சுய புத்திகளுக்கு உணர்த்தப்படும். அந்த நேரம் ஒரு வசப்படுத்தப்பட்ட மனிதனாக நாம் இயங்கி விடுவோம். இது போன்ற வாய்ப்புகள் யாருக்கு வேணாலும் நிகழும், நிகழ்ந்து கொண்டு தான் இருக்கும். அது இதுதாங்கிறத கண்டு உணர்கிற சக்தி கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுனால இன்னும் நம்ம வீட்டுக்கு தெய்வம் வந்து கதவை தட்டலையேன்னு காலமெல்லாம் காத்து இருந்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் 3 முறை வந்து தட்டிட்டு போயிருக்கோம். வந்ததும் போனதையும் உள்வாங்கக்கூடிய ஆற்றல் நமக்கு குறைவாக இருந்திருக்கும். அந்த குறை நம்மிடம் இருக்கும். ஆனால் அதை நாம் தெய்வத்தின் மீதும் பிரபஞ்சத்தின் மீதும் சொல்லி கொண்டு இருப்போம். பின்னர் ஒரு காலகட்டத்துக்கு பிறகுதான் அந்த முடிச்சு அவிழ்ந்து அங்கே ஒரு சூட்சமம் நம்மை கடந்து போனதே அப்படிங்கிறத உணர்த்துகிறது. இது போன்ற அனுபவங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் நிகழும் அல்லது நிகழ இருக்கும். அவற்றை வழிமேல் விழி வைத்து மிகுந்த கவனத்தோடு வரவேற்க காத்திருங்கள். நன்றி.